கரெக்டாக அந்த 10 டேஸுங்கிற மாதிரி சொன்னாங்க. கரெக்டாக அந்த டைம் லைனுக்கு பர்ஃபெக்டாக கீப்பப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அந்த கலர் எங்களுக்கு கிடச்சிது பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஆஸ் அ கஸ்டமர் என்னோட பாயிண்ட் என்ன சொல்லுவேன்னா 10 out of 10 தான் நான் இதுக்கு ஸ்கோர் நான் கொடுக்க முடியும். சொன்ன டேட்டில் வண்டி கொடுக்குறது எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குது. ஷோரூமில் நம்ம எடுத்து வந்தால் என்ன பண்ணுவோமோ அந்த ஃபீலோட ஒரு மடங்கு சேர்த்து இருந்துச்சுங்க. என் பழைய வண்டி பார்த்ததுக்கும் இப்போ ரீமாடல் ஆகி வந்து பார்க்குறதுக்கும் நிறைய டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்குது. என்னோட கார் எப்படி இருக்குன்னு ஆசைப்பட்டனோ அதை விட இன்னும் அதிகமாக நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. குறித்த நேரத்தில் வந்து டெலிவரி கொடுத்தது ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. பெயிண்டிங் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. மார்க்கெட் இல்லாத ஒரு கார் கொடுத்து நாங்கள் சொன்னோம் அந்த பெயிண்டிங் எனக்கு கொடுத்துருக்கோம். ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஆன் டைம் டெலிவரி, ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட் வித் திஸ் டைப் 4 மாடிஃபிகேஷன். ரொம்ப புவர் கண்டிஷனில் தான் நாங்கள் வண்டி கொடுத்துருந்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு விட டைமிங்கும் கீப் அப் பண்ணியிருக்காங்க, குவாலிட்டியாகவும் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. புது வண்டியை தாண்டி நல்லதாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. புது வண்டியோட மிக பிரமாதமாக இருக்குது, நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. கம்பெனியை விட அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்ட்டு குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க சார். நான் சொன்னதை விட எனக்கு 2 days பிஃபோராகவே எனக்கு முடிச்சு கொடுத்துருக்காரு. 7 days டைம் கேட்டாங்க, அந்த கரெக்டாக அந்த டேத்தில் டெலிவரி கொடுத்துட்டாங்க. இப்போ வண்டி பார்க்கும் போதோ இல்லை அதில் உட்காந்துருக்கும் போது அந்த புது வண்டியோட ஃபீல் வந்துருக்காங்க. அதுக்குன்னு விசாரிச்சு பார்த்ததில் வந்து இவங்க வந்து மற்றவங்களோட ரேட் எல்லாமே கம்மியாக தான் போடுறாங்க. 10 days சொல்லியிருந்தாங்க, பிஃபோர் எல்லாம் முடிச்சு கொடுத்துருங்க. வண்டி நல்லா இந்த ஒரு கண்டிஷனில் இருக்குது. எக்ஸலன்ட் சர்வீஸ் அண்ட் டைம்லி ஹஸ் டெலிவர்ட் த வெஹிக்கிள் ஆல்சோ. முத நாள் கொடுத்த வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு ஆச்சரியம், ஒரு பிரமிப்பு. ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு, ரொம்ப நல்லாவே இருக்குது. அண்ட் ஒன் திங் வாட் ஐ லைக் திஸ், இட் இஸ் வெரி மச் டிரான்ஸ்பரண்ட். 10 days கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க, அதுவும் நல்லபடியாக கொடுத்துருக்காங்க. ஹலோ ஆல், வெல்கம் டு MGS Automotive. ஸோ நம்ம MGS Automotiveல வாரம் யூடியூப்பில் வந்து உங்களுக்கு மல்டிபிள் மாடிஃபிகேஷன் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஸுரி கார்ஸில் வரக்கூடிய அந்த ஒரு ரேரான ஒரு கலர்ஸை வந்து நம்ம ரெகுலர் வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து நம்ம பெயிண்ட் ஜாப்ஸ் பண்ணி கொடுக்குறது தான் வந்து இந்த லக்ஸுரி லைனோட சீரீஸாக இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வரக்கூடிய போஹிமியன் ரெட் அப்படின்ற ஒரு கலர் தான் இன்னோவா டைப் 4 கன்வர்ஷனுக்கு வந்து நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒர்க் வந்து ரொம்ப ஃபேபுலஸாக ஃபினிஷாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிளுக்கு லக்ஸுரி கார்ஸில் வரக்கூடிய கலர்ஸ் இல்லை ஒரு ரேரான ஒரு கலர்ஸ், எக்ஸ்டீரியர் ஆஸ் வெல் அஸ் இன்டீரியர்ஸில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர்ஸ், மார்க்கெட்டில் நீங்கள் என்ன ஒரு கலர்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணும்னாலும் MGSல கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு சிஸ்டம் டிசைன் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணி கொடுக்கலாம். இதை பற்றினது தான் இந்த லக்ஸுரி லைன் சீரிஸ். வாங்க இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஆல், வெல்கம் டு MGS Automotive. MGS Automotive திருப்பூரில் 10 வருஷமாக 3 பிரான்ச்சஸோட டயர்ஸ், அக்சசரிஸ், டீட்டெயிலிங், பாடி ஷாப், ஸ்பேர்ஸ், சர்வீஸ், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி மல்டிபிள் டைமென்ஷன்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம இது வரைக்கும் 175+ வெஹிக்கிள்ஸ் வந்து மாடிஃபை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் 70,000 வெஹிக்கிளுக்கு மேலே அதர் ரிலேட்டட் ஒர்க்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். நம்மளோட கீ ஸ்பெஷாலிட்டியை கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட் என்னென்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறதும் ப்ளஸ் ஆன் டைம் டெலிவரி. இப்போ இந்த மாதிரி உங்களோட கார்ஸ் வந்து இன் அண்ட் அவுட் வந்து கம்ப்ளீட்டாக ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு MGS Automotive வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ஸோ நம்மளோட யூடியூப் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்டிமோனியல் ஃபீட்பேக் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. 100+ கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் டெஸ்டிமோனியல்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் டெஸ்டிமோனியல் அண்ட் ஃபீட்பேக் பேஜும் நம்மளது செக் பண்ணுங்கள். இன்னோவா வந்து நம்ம டைப் 4 கன்வர்ஷன் பண்ணியிருக்கோம். அண்ட் வாங்க இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம்.
வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இன்னோவா டைப் 4 கன்வர்ஷன் வெஹிக்கிள் மலப்புரம் கேரளாவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ப்ரீமியம் பெயிண்ட் ஜாப்க்காக கிளைண்ட் வந்து இந்த வெஹிக்கிள் வந்து எம்ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் கொண்டு வந்திருக்காங்க. அவருக்கு ஆசிட்டஸ் கண்டிஷனுக்கு வந்து வெஹிக்கிள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்காக அவர் செலக்ட் பண்ணியிருந்த கலர் வந்து Bohemian Red. இந்த கலர் வந்து ரோல்ஸ் ராய்ஸில் வரக்கூடிய அந்த கலர். ஸோ அவர் வந்து அதை செலக்ட் பண்ணி அவரோட வெஹிக்கிளுக்கு வந்து கேட்டிருந்தனால கம்ப்ளீட்டாக வந்து நம்ம இந்த வெஹிக்கிள் வந்து நீட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். வெஹிக்கிள் வந்து அவருக்கு ஆசிட்டஸ் கண்டிஷன் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால வெஹிக்கிள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அதே கண்டிஷன், பட் வந்து உங்களுக்கு எக்ஸ்டீரியரில் வந்து கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். இன்டீரியரில் வந்து கொஞ்சம் சின்ன ஒர்க்ஸ் மட்டும் நம்ம பண்ணியிருக்கோம். வெஹிக்கிள் வந்து ஃபேபுலஸாக வந்து உங்களுக்கு வந்து ஃபினிஷாக இருக்குது. கம்ப்ளீட் வெஹிக்கிளோட சைட் வியூ வந்து நம்ம பார்க்குறோம். இந்த டார்க் கலருக்கு அந்த குரோம் அண்ட் அந்த அலாய்ஸ் இது எல்லாமே வந்து ரொம்பவே வந்து ஒரு ஃபேபுலஸான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்கு இருக்குது. இன்னோவா வந்து ஏன் ரெஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னோவா ஒரே ஒரு வெஹிக்கிள் மட்டும்தான் மார்க்கெட்டில் 10 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ரன் ஆகக்கூடிய ஒரு வெஹிக்கிள். ரொம்ப ஸ்டாண்டர்டாக ஒரு குவாலிட்டியாக பில்ட் பண்ண ஒரு வெஹிக்கிள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெஹிக்கிளோட 360 டிகிரி வியூ. இந்த வெஹிக்கிளில் சேசஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் சிங்கிள் பீஸ் சேசஸ் வரதுனால தான் உங்களுக்கு லாங் டிரைவ் ஆகட்டும் வெஹிக்கிள் வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்காக வரதுக்கான மெயின் ரீசன். இந்த வெஹிக்கிளில் நீங்கள் 500-600 கிலோமீட்டர் சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் போனாலும் உங்களுக்கு பெருசாக பாடி பெயின் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. வேறஸ் இன்றைக்கி லேட்டஸ்ட் வரக்கூடிய வெஹிக்கிள்ஸில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காது. ஏன்னா ஹை கிராஸ் ஆகட்டும் கிறிஸ்டாவ் ஆகட்டும் உங்களுக்கு சேசஸ் வந்து 3 ஃப்ரேமாக வரும். அதனால் வந்து உங்களுக்கு பழைய இன்னோவாவில் கிடைக்கக்கூடிய அந்த குவாலிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்காது. வெஹிக்கிள் வந்து ஃபேபுலஸாக வந்து பெயிண்ட் ஜாப்ஸ் வந்து பண்ணி நம்ம ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பெயிண்டோட ரிஃப்ளெக்ஷன் எந்த அளவுக்கு வந்து அந்த பெயிண்ட் வந்து குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அந்த கிளிட்டர்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். 60-70 அடி தள்ளி இருக்கக்கூடிய அந்த பில்டிங்ஸ் எல்லாமே கண்ணாடி மாதிரி எப்படி ரிஃப்ளெக்ஷன் கிடைக்குது அப்படின்றது நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் வந்து ஃபேபுலஸாக ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் எம்ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் தாராளமாக நீங்கள் கொண்டு வரலாம். கிளிட்டர்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த சன்ரைஸ்க்கு வந்து இந்த கிளிட்டர்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த பெயிண்ட் பாடியில் வந்து இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இப்போ நீங்கள் பானட்டோட கார்னர்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் வெஹிக்கிளில் இருக்கும். அந்த ஃபெண்டரோட ரிஃப்ளெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம். கண்ணாடி மாதிரி உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங் இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த சைடு டோர்ஸில் அதிலெல்லாம் வந்து அந்த உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு பெயிண்ட் ஜாப் கன்சிஸ்டண்ட்டாக எம்ஜிஎஸில் வந்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். 175+ வெஹிக்கிள்ஸ்க்கு மேலே வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ரொம்பவே நீட்டாக வந்து நம்ம உங்களுக்கு வந்து இன்னோவாஸ் ஆகட்டும் மற்ற கார் ஆகட்டும் நம்ம வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற ஃபுட்டேஜ் வந்து உங்களுக்கு ரியர் ஃபெண்டரில் இருக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஷன். பில்டிங் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு 60-70 அடி தள்ளி இருக்கக்கூடிய அந்த பில்டிங்கோட ரிஃப்ளெக்ஷன் நம்ம பார்க்குறோம் டோரில். ரொம்பவே வந்து கிளியராக ஒரு மிரர் ஃபினிஷ் வந்து உங்களுக்கு இந்த ஒரு நீட்டான ஒரு பெயிண்ட் ஜாபில் வந்து உங்களுக்கு கிடைக்குது. எம்ஜிஎஸ் இஸ் ஆல்வேஸ் நோன் ஃபார் ஹை பெயிண்ட் குவாலிட்டி. அதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக நம்ம வெஹிக்கிளில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன் இருக்கிறது அது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். உத்து பார்த்தோம்னா மூஞ்சி தெரியுதா மூஞ்சி அப்படியே அங்கனக்குள்ளே சேவிங் பண்ணி தலை சீவி பவுடர் அடிச்சு விபூதி பூசி பொட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பெயிண்ட் ஜாப்ஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக நீங்கள் எம்ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் கொண்டு வாங்க. இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்லைட்ஸ் வந்து புதுசு நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். எல்இடிஸ் வந்து நம்ம உங்களுக்கு அப்கிரேட் பண்ணியிருக்கோம். கீழே ஃபாக் வந்து நம்ம புதுசு கொடுத்துருக்கோம். கிரில் லோகோஸ் இந்த குரோம் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரண்டேஜில் வந்து கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கோம் நம்ம. இப்போ நீங்கள் பார்க்குற ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு நீட்டாக ரீஒர்க் பண்ணி எல்லாமே வந்து நம்ம விட்டுருக்கோம் நம்ம. அண்ட் இந்த எல்இடி லைட்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது தான் இப்போ பார்க்குறோம். லோ பீம் வந்து ஒரு சர்டன் ஆங்கிளுக்கும் ஹை பீம் வந்து ஃபுல் பவருக்கும் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி ஆங்கிள் செட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஆப்போசிட்டில் வரவங்களுக்கும் டிரைவிங் இஷ்யூஸ் இல்லாமல் நமக்கும் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு டிரைவிங் இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிளில் ஆன்டி கிளர் சன் ஃபிலிம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஆன்டி கிளர் சன் ஃபிலிம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு வழியாக உங்களுக்கு காருக்குள்ளே 40% ஹீட் வரும். அந்த ஹீட்டை வந்து இந்த ஃபிலிம் வந்து ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நைட்டு வந்து உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் ஹை பீம் வந்து போட்டு வருவாங்க. அந்த பெருசாக தெரியக்கூடிய அந்த கிளாரை வந்து கான்ட்ராக்ட் பண்ணி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி உங்களுக்கு சின்னதாக உங்களுக்கு காமிக்கும். இந்த மாதிரி காமிக்கிறதுனால நமக்கு ரோடோட விசிபிலிட்டி எல்லாமே கிளியராக இருக்கும். நீங்கள் ரோட்டில் வரக்கூடிய அந்த ஒயிட் கலர் லைன்ஸ் பார்க்கலாம். சென்டரில் இருக்க டிவைடரில் இருக்கக்கூடிய ஒயிட் அண்ட் பிளாக் கலர் மார்க்ஸ் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தெளிவாக வந்து நீங்கள் பார்க்கலான்றது இப்போ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு ஆன்டி கிளர் ஃபிலிம் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சைட் அண்ட் ரியர் பொறுத்த வரைக்கும் ஏசி கூலிங் நிற்கிற மாதிரி சன் ஃபிலிம்ஸ் கேரளா கவர்மெண்ட் அப்ரூவ்டு சன் ஃபிலிம் 70% வந்து நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம. இந்த டிரான்ஸ்பரன்சி லெவல் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு மாறும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து
இந்த வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஃபிலிம்ஸ் எல்லாமே எக்ஸ்டீரியர் 360 டிகிரிக்கும் கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரண்ட் ஆன்டி கிளாரும் சைட் அண்ட் ரியர் வந்து நம்ம வந்து நார்மல் ஏசி கூலிங் ஃபிலிம்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் ஆன்டி கிளார் ஃபிலிமோட கம்பேரிஷன் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ லெஃப்ட் சைடில் மிரரில் ஃபிலிம் ஒட்டியிருக்கு, ரைட் சைடு வந்து உங்களுக்கு ஸோ நார்மல் வியூ. ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. அந்த கிளாஸ் அது எல்லாத்தையுமே ப்ரிவென்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி சைடு ஃபிலிம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த 70% உங்களுக்கு இந்த ஷேட் டிஃப்ரென்ஸ் தான் வந்து உங்களுக்கு இப்போ தெரிய போகுது. அடுத்தது சைடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து க்ரோம் ஐட்டம்ஸ் கம்ப்ளீட்டாக அந்த வெஹிக்கிளில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ லோவர் விண்டோ க்ரோம் ஆகட்டும், ஹேண்டில் க்ரோம் ஆகட்டும், ரெயின் வைசர் க்ரோம் ஆகட்டும், ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நம்ம கிளைண்ட் ரெக்குயர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். பாடி க்ரோம் பொறுத்த வரைக்கும் எட்ஜில் வந்து பாடி கலர் பெயிண்ட் வர மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வெஹிக்கிளில் வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் அலாய்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸோ டைப் 4 அலாய்ஸ் டியூவல் டோன் டைமண்ட் கட் அலாய்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த அலாய்ஸ் வந்து இந்த டார்க் கலருக்கு வந்து ரொம்பவே வந்து ஆப்டாக ஒரு ஃபேபுலஸ் லுக்கில் இருக்குது. ஸோ ரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பிளாக் கலரில் ரியர் பம்பர்ஸ் கேட்டிருந்தாங்க ஏபிஎஸில். ஸோ அந்த பம்பர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் டெயில் லைட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நியூ டெயில் லைட்ஸ். ஸோ டைப் 3ல வரக்கூடிய அந்த டெயில் லைட்ஸ் வந்து இந்த வெஹிக்கிளில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் ரியர் க்ரோம்ஸ் லோகோஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஸ்பாய்லர்ஸ்லேருந்து எல்லாமே. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்டீரியர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வெளியில் வந்து 15 வருஷம் பழைய வண்டியை புதுசு மாதிரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. இன்டீரியரில் வந்து உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் வந்து புதுசு மாதிரி இருக்கணும். அட் த சேம் டைம் உங்களுக்கு வந்து நாய்ஸ், வைப்ரேஷன், கடகடன் சத்தம் வருது, ரேட்லிங் நாய்ஸ் இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்க மாதிரி வெஹிக்கிள் வந்து பில்ட் பண்ணணும். ஸோ இதுக்கு எம்ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவில் வந்து நம்ம வந்து உங்களுக்கு வைப்ரேஷன் கண்ட்ரோல் ஒர்க் ப்ளஸ் டேம்பிங் ஒர்க் வந்து நம்ம பண்ணுறோம். இந்த சைலண்ட் ஷீல்டு அப்படின்ற மெட்டீரியல் வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கம்ப்ளீட் இஷ்யூஸ் எல்லாத்தையுமே சார்ட் அவுட் பண்ணி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அட்மாஸ்பியர் இன்சைடில் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ உள்ளே வரக்கூடிய ரேட்லிங் நாய்ஸ், கடகடன் சத்தம் வர்றது, வைப்ரேஷன், ஒரு இரும்பு உரசுறது, டேஷ்போர்டில் இருக்க சவுண்டு வருது, இந்த மாதிரி மல்டிபிள் இஷ்யூஸை வந்து இது வந்து ஃபிக்ஸ் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆடியோஸ் வந்து வெஹிக்கிளில் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சவுண்ட் கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஹோம் தியேட்டர் எஃபெக்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு இந்த காரில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுனால நீங்கள் ஒரு ஏஆர் ரகுமான் சாங்கோ இளையராஜா சாங்கோ கேட்கும்போது உங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய வாய்ஸ் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும் ரொம்பவே கிளியராக வந்து எஃபெக்டிவாக வந்து உங்களுக்கு கேட்கும். ஸோ இந்த வெஹிக்கிளில் நம்ம ஃபோக்கல் அப்படின்ற பிராண்டோட ப்ரீமியம் காம்பனன்ட் ஸ்பீக்கர் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்பீக்கர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தியேட்டர் எஃபெக்ட்ஸ் வந்து உங்களுக்கு இந்த வெஹிக்கிளில் வந்து கொடுக்கும். அடுத்தது ஒன்ஸ் இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் கம்ப்ளீட் ஃப்ளோருக்கு வந்து கார்பெட் மேட் போட்டுட்டு நம்ம ஃபுல் ஃப்ளோருக்கு வந்து லெதர் மேட் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். ஸோ இந்த லெதர் மேட் வந்து 8 வருஷம் லைஃப் வரும். ஸோ இந்த மேட்டோட மெயின் பெனிஃபிட் என்ன அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு டஸ்ட்டையுமே அண்டர் பாடிக்கு வந்து உங்களுக்கு மூவ் பண்ண விடாது. தண்ணி இந்த மாதிரி எது கொட்டினாலும் வந்து கீழே வந்து உங்களுக்கு இறங்க விடாது. ஏன்னா எந்த ஒரு ஹோல்ஸுமே இல்லாமல் நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இந்த மேட் வந்து இன்னோவா ஃப்ளோருக்கு ஏற்ற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் நம்ம. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஓவராலாக இந்த வெஹிக்கிள் வந்து இன்டீரியர் வந்து பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் சிம்பிளான ஒரு டிசைனில் வந்து சீட் கவர்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அண்ட் டச் ஸ்க்ரீன் பொறுத்த வரைக்கும் ஒரு பேசிக்கான ஒரு டச் ஸ்க்ரீன் வந்து வெஹிக்கிளில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ டச் ஸ்க்ரீன் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் நம்ம. கீழே ஃப்ளோருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 70 மேட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ பீச் கலரில் வந்து 70 மேட் வந்து வெஹிக்கிளோட ஃபர்ஸ்ட் ரோ, மிடில் ரோ அண்ட் தேர்ட் ரோ 3 ரோக்குமே வந்து 70 மேட் வந்து நம்ம நீட்டாக இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம். அண்ட் உங்களுக்கு வெஹிக்கிளில் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு மிடில் ரோக்கு வந்து நம்ம டியூவல் சார்ஜர் வந்து நம்ம கொடுக்குறோம், பிடி அண்ட் யூஎஸ்பி சார்ஜர். ஸோ இந்த சார்ஜரோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா நீங்கள் ஐமேக் இல்லை வந்து உங்களுக்கு ஐபேட் இல்லை ஐஃபோன் இந்த மாதிரியான ஃபோன்ஸ் வந்து பிடியில் யூஸ் பண்ணி நம்ம சார்ஜ் பண்ணலாம். ஸோ ரேப்பிட் ஸ்பீடாக வந்து உங்களுக்கு சார்ஜ் ஆகும். ப்ளஸ் யூஎஸ்பி சார்ஜஸும் உங்களுக்கு வந்துடும். ஸோ டச் ஸ்க்ரீன் பொறுத்த வரைக்கும் ஒரு என்ட்ரி லெவல் டச் ஸ்க்ரீன். இந்த டச் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார், யூடியூப் இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அண்ட் ஐஃபோன் அண்ட் ஆண்ட்ராய்டு வந்து ஒயர்லெஸ் கனெக்டிவிட்டியும் உங்களுக்கு இந்த டச் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு வந்துடும். அண்ட் இந்த டச் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு வந்து உள்ளேயே வந்து ப்ளே ஸ்டோர் ஆப் இருக்கிறதுனால நம்ம வேணுங்கிற ஆப்ஸ் வந்து நம்ம ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணி நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிவர்ஸ் கேமரா பொறுத்த வரைக்கும் ஹெச்டி கேமரா வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கேமரா உங்களுக்கு நைட் டைம் ஆகட்டும், டே டைம் ஆகட்டும், ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் இந்த எல்லா ப்ராசஸுமே முடிச்சதுக்கப்புறம் வெஹிக்கிள் வந்து நம்ம டெஸ்ட் ட்ரைவ் எடுத்துகிட்டு போவோம். ஸோ டெஸ்ட் ட்ரைவ் வந்து நம்ம 140 கிலோமீட்டர் ஸ்பீடில் டெஸ்டிங் முடிச்சதுக்கப்புறம் வெஹிக்கிள் வந்து ஸ்பீட் பிரேக்கர், குழியில், பள்ளத்தில் இந்த மாதிரி மல்டிபிள் செக்லிஸ்ட்டில் வந்து நம்ம வந்து வெஹிக்கிள் வந்து டெஸ்டிங் பண்ணுவோம். ஸோ ஒன்ஸ் ஒரு வெஹிக்கிள் வந்து எல்லா செக்லிஸ்ட்லேயும் பாஸ் ஆனதுக்கப்புறம் தான் கிளைண்ட்க்கு வந்து நம்ம டெலிவரி வந்து வெஹிக்கிள் ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
இந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள் வந்து தரமாக பில்ட் பண்ணுறதுக்கு எம்ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் வந்து அப்ரோச் பண்ணுங்கள். உங்களோட வெஹிக்கிள் வந்து ஆஸ் இட் இஸ் கண்டிஷன் ஒரு ஃபேஸ் லிஃப்ட் ஒரு டைப் கன்வர்ஷன் இல்லை எந்த ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னாலும் எம்ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். எம்ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவில் நம்ம வெஹிக்கிள் வந்து 10 டேஸில் டெலிவரி கொடுக்குறோம். இது வரைக்கும் 175+ வெஹிக்கிள்ஸ் வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்லலாம் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிங்கரிங் ஒர்க் அண்ட் டென்ட் ரிமூவல்ஸ் இதில் இருந்தால் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட வந்து இன்னோஸ்லேயே வந்து இதுக்கு வேணுங்கிற எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் ஹை குவாலிஃபைடு டெக்னீஷியன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட 3 டைப்ஸ் ஆஃப் வெல்டிங் மிஷின்ஸ் இருக்குது, மிக் வெல்டிங், கேஸ் வெல்டிங் அண்ட் ஆர்க் வெல்டிங். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது மிக் வெல்டிங். ஸோ ஒரிஜினல் ஃபினிஷில் வந்து உங்களுக்கு ரெடி ஆகும். ஸோ 10-15 வருஷம் பழைய வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக ரூஃப்ஸில் வந்து நிறைய டென்ட் இருக்கும், நிறைய வண்டியில் ரூஃபே இறங்கி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரூஃப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த இஷ்யூஸ்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட ஸ்பெஷலைஸ்டு டூல்ஸ் இருக்குது. ஸோ ப்ராப்பர் டூல்ஸ் யூஸ் பண்ணி அந்த ரூஃபை வந்து நம்ம ரீஃபிக்ஸ் பண்ணுவோம் நம்ம. ஸோ நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா சுற்றியில் வச்சு தட்டுறது அந்த மாதிரியான ப்ராசஸ் வந்து மோஸ்ட்லி நம்ம பண்ண மாட்டோம் நம்ம. ஸோ உங்களுக்கு ப்ராப்பராக அந்த ஒர்க்குக்கான டூல்ஸ் யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக ப்ராப்பராக ஷேப் லிஃப்டிங் பண்ணி உங்களுக்கு வந்து எம்ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவில் வந்து நம்ம இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அண்ட் ஃப்ளோர்ஸில் வந்து உங்களுக்கு ரஸ்ட் இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கிறது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக ஸ்க்ராப் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீட்டாக பெயிண்ட் பண்ணி நீட்டாக ஃபினிஷ் பண்ணிடுவோம். அண்ட் இதுக்கு மேலே டேம்பிங் ஒர்க், மேட் அந்த மாதிரி மற்ற ஒர்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஸோ வண்டி வந்து எப்படி நம்ம எக்ஸ்டீரியரில் நீட்டாக ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி இன்டீரியர்லையும் கேர் எடுத்து நீட்டாக ரெடி பண்ணுவோம். அண்ட் ஏசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கம்ப்ரஸர் யூனிட் ஆகட்டும், வால்வ் யூனிட் ஆகட்டும், இல்லை ஃப்ரண்ட் ப்ளோவர் யூனிட் ஆகட்டும், இதில் எந்த ஒரு யூனிட்டில் என்ன ஒரு இஷ்யூஸ் இருந்ததுனாலுமே எம்ஜிஎஸில் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அனலைஸ் பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் நம்ம. அண்ட் அடுத்தது இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் பாடி வந்து கம்ப்ளீட்டாக ரஸ்ட் எல்லாமே ஸ்க்ராப் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அண்டர் பாடி ஆன்டி ரஸ்ட் கோட் வந்து ஃபுல் வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வந்து அண்டர் பாடியில் ரஸ்ட்டு ஃபர்தராக ஏறாமல் வந்து உங்களுக்கு ப்ரிவெண்ட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அண்ட் இந்த ஒரு ஒர்க் பண்ணுறதுக்கு எம்ஜிஎஸில் வந்து வி டேக் 2 liters ஆஃப் ரப்பர் பெயிண்ட். இது நார்மல் பெயிண்ட் கிடையாது, ரப்பர் பெயிண்ட். ஸோ யூஸ்வலாக 1 literல டைல்யூட் பண்ணி பண்ணுவாங்க, பட் வி டூ மினிமம் 2 liters அண்ட் 2.5 liters தேவைப்படுறதுனால நம்ம யூஸ் பண்ணுவோம் நம்ம. அண்ட் ஹப் அண்ட் கேலிப்பர் ஒரு வெஹிக்கிளில் வந்து மெயின்டைனே பண்ணாத ஒரு பார்ட்டாக இருக்கும். ஸோ எம்ஜிஎஸில் அதுக்கும் கேர் எடுத்து நம்ம வந்து ஹப் அண்ட் கேலிப்பர் கம்ப்ளீட்டாக ரீபெயிண்ட் பண்ணி நீட்டாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஒன்ஸ் இந்த பேசிக் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு பேனல்ஸ் எல்லாமே வந்து ஸ்மூத்தனிங் பண்ணணும். ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு சின்ன டென்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே டிங்கரிங் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பேஸ்ட் அப்ளைங் ஒர்க்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது மல்டிபிள் லெவல் ஆஃப் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணி ப்ராப்பரான ஒரு மிஷின்ஸ் யூஸ் பண்ணி கம்ப்ளீட் பேனல்ஸ் எல்லாமே சர்ஃபேஸ் ஸ்மூத்தன் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பெயிண்டிங் ப்ராசஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ எம்ஜிஎஸில் வந்து நம்ம இன்னோவாக்கு கொடுக்கக்கூடிய பெயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டூபாண்ட், அதில் குரோமேக்ஸ் அப்படின்ற ஒரு பெயிண்ட். ஸோ பெயிண்ட் மட்டும் அந்த பிராண்டில் எடுத்தால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பெயிண்டோட 10 கோரிலேட்டட் ஐட்டம்ஸ் இருக்குங்க. இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி நம்ம வந்து பெயிண்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பெயிண்டிங்கோட ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். ஸோ ஒரு பெயிண்ட் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்றது இப்போ நான் காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு பெயிண்ட்டோட அதுக்கான டிண்ட் எல்லாமே நம்ம ஆட் பண்ணி ஆக்சுவல் கலர்ஸ் வந்து நம்ம எடுப்போம். அண்ட் அந்த பெயிண்ட்டோட நம்ம யூஸ் பண்ணுற ப்ரீ கோட்ஸ் லைக் ஒரு பேஸ் கோட்லேருந்து இல்லை அதுக்கு முன்னாடி ப்ரைமர்லேருந்து இல்லை யூஸ் பண்ணுற ஷீட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ஒரு குவாலிஃபைடு ஒரு ப்ராடக்ட்ஸ் இருந்தது அப்படின்னா மட்டும்தான் ஃபினிஷிங் வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி ஃபேப்லஸ் ஃபினிஷ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்மக்கிட்ட இந்தியாவிலே ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் பெயிண்ட் பூத் வந்து நம்ம வச்சுருக்கோம். எஸ்யூவி காஸ்க்குன்னு ஸ்பெஷலைஸ்டாக டிசைன் பண்ணி நம்ம வாங்கின இந்த பெயிண்ட் பூத். அண்ட் இந்த பெயிண்ட் பூத் ஏன் இவ்வளோ பெரிய பெயிண்ட் பூத் வச்சுருக்கோம் அப்படின்னா ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு பெயிண்டர்ஸ் வந்து அவங்க குமிஞ்சு கன்ஜஸ்டடாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அண்ட் கன்ஸ் எல்லாமே ப்ரீமியம் கன்ஸ், ப்ளூவில் 2 கன் அண்ட் சில்வரில் 1 கன் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ பெயிண்டிங் வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பெயிண்டிங் வந்து கம்ப்ளீட் வெஹிக்கிளுக்கு வந்து பொறுமையாக பெயிண்ட் பூத்தில் ப்ராப்பரான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பண்ணும்போது உங்களோட பெயிண்டிங் ஒர்க் வந்து ரொம்பவே நீட்டாக வந்து ஃபினிஷ் ஆகும். ஸோ நூக் அண்ட் கார்னர்ஸ் வந்து கேர் எடுத்து ஸோ த பெயிண்டிங் ப்ராசஸ் வில் பி டன். நம்மளோட வீடியோ ஐ லிங்க்கில் கொடுக்குறேன். பெயிண்டிங் அட் எம்ஜிஎஸ் ரொம்ப இன்டெப்த்தாக டெக்னிக்கலாக நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றது வந்து ஃபுட்டேஜ் வந்து அதில் இருக்கும். நீங்கள் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒன்ஸ் இந்த பெயிண்டிங் ப்ராசஸ் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் நம்ம பண்ண போகிற ஒர்க் என்னென்னா வெஹிக்கிள் வந்து கம்ப்ளீட்டாக பேக்கிங் பண்ணுவோம். ஸோ 62 டிகிரியில் இந்த வெஹிக்கிள் வந்து சர்டன் டைம் வந்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஸோ கம்ப்ளீட்டாக எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வெஹிக்கிள் பேக் பண்ணும்போது அந்த பெயிண்ட் வந்து வெஹிக்கிள் பாடியில் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ட்ரை ஆகும். ஸோ இந்த ப்ராசஸ் பேக்கிங் எதுக்கு ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பெயிண்ட் கரோடாகிறது, பொறியாக வர்றது, ஸோ இந்த மாதிரி ஃப்யூச்சரில் எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லாமல் இருக்கும். அண்ட் பெயிண்ட்டோட ஆக்சுவல் நேச்சரே வந்து உங்களுக்கு பேக்கிங் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும்.
அண்ட் கிளாசினஸ் எல்லாமே வந்து இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ட்ரை ஆகிருட்டும்னு விட்ருவாங்க. ஸோ அதெல்லாம் கம்பல்சரி பண்ணவே கூடாது. 100% ப்ராப்பர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ப்ராப்பர் மிக்சிங் ரேஷியோஸில் எல்லா ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு ஃபேபுலஸ் ஃபினிஷ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒன்ஸ் இந்த பெயிண்டிங் ப்ராசஸ் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் வெஹிக்கிள் பாலிஷிங் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த கண்ணாடி மாதிரியான ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்கும். ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடியது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் வீடியோ தான். ஸோ ஒரு வெஹிக்கிளுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்பராக டூல் யூஸ் பண்ணி சாண்ட் பண்ணும்போது எந்த ஒரு இடமுமே வந்து உங்களுக்கு சாண்டிங் மிஸ் ஆகாமல் போகாது. ஸோ யூஸ்வலாக ஷீட்டு போட்டு தேய்ப்பாங்க. ஷீட்டு போட்டு தேய்க்கும்போது ஒரு இடத்துல பண்ணும்போது நல்லா ஹார்டாக பண்ணுவாங்க. கொஞ்சம் டைம் ஆகும்போது கை வலி எடுக்கும்போது அந்த ப்ரெஷர் கம்மி பண்ணுவாங்க. அண்டு கீழே குமிஞ்சு ஒர்க் பண்ணுற இடத்துலலாம் கரெக்டாக பண்ண மாட்டாங்க. அண்ட் சில இடத்துல ஹை ப்ரெஷர் கொடுக்கும்போது கோடு மாதிரி விழுகும். அண்ட் இந்த மாதிரி இன்கன்சிஸ்டன்சி வந்து ஷீட்டில் பண்ணும்போது இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மிஷின்ஸ் யூஸ் பண்ணுவோம் சாண்டிங் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லா இடமுமே ஈவனாக வந்து உங்களுக்கு அப்ளை ஆகும். ஒன்ஸ் இந்த ப்ராசஸ் பிடிச்சோன்னே மல்டிபிள் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி 4 ஸ்டேஜஸ் ஆஃப் பாலிஷிங் வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த ப்ராசஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த கிளாசினஸ் வந்து உங்களுக்கு வெஹிக்கிளோட கிளாசினஸ் என்ரிச் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தேவைப்படும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தட் அவங்களும் இந்த வீடியோ மூலிமா பெனிஃபிட் ஆகட்டும். தேங்க்யூ வியூவர்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஹாவ் அ கிரேட் டே.